இப்போ பார்த்தீங்கன்னா இவர் ஒரு அவுடோர் வந்து ஷிஃப்டிங் பண்ணுறாரு, அதுவும் தனியாக பண்ணுறாரு. இது வந்து இது மாதிரி பண்ணக்கூடாது. சேஃப்டி எந்த ஒரு சேஃப்டி ஐட்டமும் போடாமல் பண்ணுறாரு. ஆக்சுவலாக அவர் அந்த ரோப்பு மூலியமாக ரோப்பை வந்து ஜன்னலில் கட்டியிருக்கிறாரு. பட் ஆனால் அவருக்கான சேஃப்டி எதுவும் இல்லை. இன்கேஸ் ஏதாவது இப்போ பாருங்கள், அந்த லைட்டாக அந்த கம்பியில் மாட்டுது பாருங்கள், அது மாட்டும்போது இன்கேஸ் அவரை கீழே இழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரி இடத்துல ரிஸ்க்காக பண்ணும்போது கஸ்டமர் சைடும் அப்ரூவல் கொடுக்கக்கூடாது. ரெண்டாவது மெக்கானிக்கும் அவங்களோட சேஃப்டியை கண்டிப்பாக பார்க்கணும். என்ன தான் ஒர்க்கு ஃபோர்ஸ் பண்ணாலும் அவுடோர் வந்து அந்த இது மாதிரி இடத்துல ரிஸ்க்காக பண்ணக்கூடாது. பட் ஆனால் இவர் ஏதோ கஷ்டப்பட்டு தூக்கி வச்சுட்டாரு. அதுவும் மேலே தூக்குனதுக்கு அப்புறம் பாருங்களேன், அது ஆக்சுவலாக அந்த இடத்துல அது அவுடோரை இந்த சைடு ஃப்ரண்ட் சைடு திருப்பி அதை வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவார். பாருங்கள், ஒரே ஆள் அங்கே இருந்துட்டு அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்படுறாரு. இது வந்து இன்கேஸ் ஏதாவது ஆச்சு அப்படின்னா அவுடோரும் கீழே விழ வாய்ப்பு இருக்குது, அவருக்கும் ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரி ஒர்க்கெல்லாம் வந்து ரொம்பவும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்காது. ஸோ இது மாதிரி ஒர்க்கை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ தேங்க்யூ.